போகணுமா? ஸ்டாண்டு ஆஃப் ஆகிடும். இப்போ நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்? ஒரு சின்ன கேமிங் ஆளாலாம் சொல்லி எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்ப்போம், டேஷிங் கார் ஆடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து குழந்த மாதிரி ஆக்கிட்டாங்கோ. எல்லாம் எதுவுமே கடை வயசாகுது, இன்னும் கேம் ஆடுறீங்களான்னு கேட்காதீங்க. சும்மா ஒரு ஃபன்னுக்கு ஜாலிக்கு டேஷ் கார் ஆடலான்னு போகிறோம். மூச்சு விட்டா ஹெல்மெட் ஃபுல்லாக இப்போ அப்படியே ஃபார்ம் ஆகிடுதுப்பா. சுத்தமாக தெரியலப்பா. ஈடிஎம் கேசர் போட்டு நைட் டைம் ஓட்டிகிட்டு இருக்கேன். இருட்டாக தான் இருக்குது. பச்சை வண்டி போ, சிவப்பு வண்டி போ போ போ. ஆஃப் பாதி வண்டி ஒண்ணுமே இல்லாத வண்டி போ போ. ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து கேட்குறாங்க, அதனால் ரேஸ் பண்ணி காமிச்சோம். ஃபயர் ஃப்ளேம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதான் பாப் சவுண்ட் கேட்டுச்சு. ஸ்டாக் எக்ஸாஸ்ட் டீகேட் பண்ணனால ஃப்ளேம் வருது. இதே ஓப்பன் கேஸ் போட்டுருந்தால் தெறிக்க விட்டுருக்கும் ஃப்ளேமு. மழை கொஞ்சம் நின்றுச்சுப்பா. மழை நின்னால கொஞ்சம் பரவாயில்ல வெளியே வர முடியும். எல்லாமே கப்பிள்ஸ் வராங்க, நம்ம தான் நீ கப்பிள்ஸ் வர முடியல. ஒரு சின்ன ஒரு இதனால மழை பெய்யுற இஷ்யூலாம் இருக்கனால வீட்டில் கொஞ்சம் வேணாம் அப்படின்னு சொன்னனால நம்ம வந்து தனியாக வந்தோம். டபுள்ஸ் வேணாம் அப்படின்னு சொன்னால காரில் வர முடியாது, பைக்கில் தான் வரணும்னு ட்ரிப்பு. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தே ஆகணும்னு சொல்லி நான் வந்தேன். நெக்ஸ்ட் ட்ரிப் நம்ம வந்து கப்புள்ஸாக போகலாம். என் ஒய்ஃப் கூட நான் கண்டிப்பாக வெளியே ஒன்றா போவோம். கால் எட்ட மாட்டேங்குது. கிஷோர்ட்ட ஏதோ கேட்குறாங்க, டவுட் கேட்குறாங்க. கிஷோர்ட்ட பொட்டலம் கிடைக்கும் கேட்பாங்க போல்.
அவனை பார்த்தா தெரியுது, அவனை பார்த்தா அப்படி தெரியும் போல். கிஷோர் லைட் டிஃப்ரெண்ட்டாக தெரியுப்பா. எங்கே வாங்கியிருப்பான்னு நினைக்கிறீங்க? இறங்கியில் நம்ம கடையில் தான். கிஷோர் கிஷோர் ஒன்றும் இல்லை. கிஷோர் இண்டிகேட்டர் நல்லா இருக்கு, இண்டிகேட்டர் நல்லா இருக்கு. நம்ம கடையில் வாங்கினது. என்னப்பா சவுண்ட் வரல? சைக்கிளிங் பண்றேன். அந்த பையன் வரு. எங்க நிக்கணும் புரியல. சைக்கிளிங் போயிருக்கேன். எல்லாரும் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் ஆலும் ஃபாலோவர்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே ஆன்ல தான் இருக்கும். ஹே தம்பி, நிஞ்சா பைக் தான், நிஞ்சா பைக் பார்த்துக்க. ரேஸ் பண்ணி பாரு. இதே கண்டென்ட் டீல் போட்டுருவாங்க. விட்றா அப்படியே கஷ்டப்படிச்சு முறிக்கிற தம்பி. அவனை கீர் போட்டு முறுக்கி விட்டுரு, வண்டி எங்கே பறந்து போவோம். ஒரு ரீல் கண்டென்ட் கிடைக்கூடாது, எல்லாமே வந்துருவீங்க அந்த ரீல் எடுக்கிறதுக்கு. நான் தான் எனக்கு கண்டென்ட் போடுவேன், யாரும் போடக்கூடாது. போச்சு வண்டி கோளாடுறா, வண்டி கோளாடுறா, வண்டி கோளாடுறா. அது லாக் ஆயிடுச்சு, லாக் ஆகுது. இந்த வண்டி சரியில்லை, என் வண்டி இருக்குல்ல, அதில் உட்காந்து வைக்கங்க. 20 lakhs பைக், 20 lakhs பைக். இது R15 இல்ல, R15 இல்ல, இது R1, இது R1, இது R1. நம்ப மாட்டேங்கிற பெரிய வண்டின. அதான் இது ஒரு 1 லட்சம் தான். அதை மாட்டிக்கிச்சு. பயப்படாத, வண்டி போகாது, தைரியமா இருக்கு.
போச்சு பயப்படுறான். இந்த வண்டியில் கொஞ்சம் முறுக்கிற பயந்துப்பான், ரொம்ப பயந்துப்பான். விடுங்க அது விடுங்க. ஒன்றும் இல்லை. பயமா இருக்கு, அந்த பையன் பயந்துருவான். சும்மா ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? இப்போ பாரு எப்படி ஐஸ் வைக்கிறேன் பாரு. கமான் தம்பி. பாப்பின்ஸ் சாக்லேட் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? வாடா, உன்ன சாக்லேட் தான்டா, உன்ன சாக்லேட். தேங்க்யூ தங்கம். பை. எடுத்துக்கலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ. ஓ வண்டி லாக் ஆச்சு, எனக்கு ட்ரோல் ரெடி. இப்போ இதை சாக்லேட், எனக்கு சாக்லேட் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டேன். தம்பியை சொன்னேன். தம்பி எப்பப்பா போலீஸ் சேர்ந்தா? இங்கே வா, டிராஃபிக் போலீஸ் எப்போண்ணா? இங்கே வா.